இதாடா. மாயா போய் ஃபீஸ் கட்டு. நீ கூட வாடா. சந்தோஷ் எங்கடா? வாடா. சந்தோஷ். ஏய் சூப்பரா இருக்குடா மச்சான். இப்படி ட்ரெஸ் பண்ணடா. டேய் எனக்கு எதுக்குடா இதெல்லாம்? நீ இப்படி தான் ட்ரெஸ் பண்ற. என்ன இது எதுக்குடா பொட்டு அலிடா? ஏய் ஆக்சுவலி மேல தூக்கி வரலாம். நல்லா வரு. நல்லா தூக்கி வரு. மேல வரடா. ஸ்டைலா இருடா. வாடா. என்னடா ஹாலே சுத்தமா மாறிட்ட? சும்மா இரு மாயா. நான் எங்க மாயா மாறினேன்? சந்தோஷ் தான் என்னை கூட்டு போய் கெட்டப்பே மாத்திட்டான் மாயா. ஏய் மாயா ஒரு நிமிஷம் இங்க வாயா. ஒரு நிமிஷம். ஓகே மாயா. ஹாய் சந்தோஷ். வாடா சந்தோஷ். பாரு நான் தான் அந்த பையனை பத்தி என்கிட்ட அப்பவே சொன்னேன்ல. ஆனா நீ தான் கேட்கவே இல்லை. என்ன சந்தோஷ் மாயாவே பார்த்துட்டு இருக்க? ஒன்றும் இல்லைடா. ஏய் சும்மா சொல்டா. எனக்கே தெரியாம மாயாவை ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன் மச்சான். என்னடா சொல்ற? நான் உனக்கு சொன்னா தப்பா நினைக்க மாட்டேல? நீ சொல்லி நான் எதெல்லாம் தப்பா நினைச்சிருக்கேன்? சும்மா சொல்லுடா. மாயா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா மச்சான். மாயா மட்டும் என் வாழ்க்கை ஃபுல்லாக கூட இருந்தானா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்டா. டேய் நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற. இதில் நான் சொல்கிறதுக்கு என்னடா இருக்கு? நீ மாயாவை கல்யாணம் பண்ணிட்டா மாயா தான்டா அதிர்ஷ்டசாலி. இதை நீயே போய் சொல்லண்டா. இல்லைடா மச்சான், நான் அவகிட்ட போய் என் லவ் சொன்னேன்னு வச்சுக்குவேன். இவன் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற உரிமையில தானே இப்படி கேட்குறான்னு என்னை தப்பாக நினச்சிட்டானா? டேய் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியாடா? சொல்லுடா சந்தோஷ். மாயா கிட்ட என் லவ் பற்றி கேட்டு சொல்கிறியாடா? சரிடா, நாளைக்கு நானே கேட்டு சொல்கிறேன்டா சந்தோஷ். ஓகே தேங்க்ஸ்டா மச்சான். என்ன சார் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க? ஏய் முதல்ல சார்னு கூப்பிட நிறுத்துடா. எப்பவும் போல ஃப்ரெண்டாக இருந்தால் மட்டும் பேசு, இல்லாட்டி பேசாது. சாரிடா மச்சான், கோச்சிக்காதடா. என்னடா இவ்வளோ சிகரெட் பிடிச்சி போட்டிருக்க? டே சந்தோஷ், என்னடா மனசே சரியில்லடா. டே சந்தோஷ், இன்னுமாடா மாயாவை நினச்சிட்டு இருக்க? டே அதெல்லாம் மறந்துடுறா. மறக்கிறதா? மறக்கிற அளவுக்காடா நானும் மாயாவை லவ் பண்ணியிருக்கோம். எல்லாம் தெரிஞ்சு நீயே எப்படி பேசுகிறமாடா? சந்தோஷ், உன் கஷ்டம் எனக்கு புரியுதுடா மச்சான். ஆனால் நீ மாயாவே நினச்சிட்டு இருந்தா உன்னை நம்பி அந்த பூஜாவோட வாழ்க்கை என்னடா வருது? மாயாவை நான் லவ் பண்ண தெரிஞ்சுதான் எங்கள் வீட்டில் எனக்கு அவசரமாக கல்யாணம் பண்ணி வச்சாங்க. என் வாழ்க்கையை பற்றி யாரும் கவலைப்படாதப்ப மற்றவங்க வாழ்க்கையை பற்றி நான் ஏன்டா கவலை பண்ணோம்? டேய் சந்தோஷ், டேய் சந்தோஷ். பூஜாமா வாங்கம்மா வாங்க. என்ன தயங்கி தயங்கி நிக்கிறீங்க? ஆமா நேத்தே ஃபர்ஸ்ட் நைட் நடந்திருக்கணுமே. இல்லக்கா எதுவும் நடக்கல. ஏன்? கிட்ட போனாலும் எரிஞ்சு விடுறாரு. முகம் பார்த்து கூட பேச மாட்டார். அப்புறம் எப்படிக்கா நடக்கும்? நேத்து சொந்த மண்ணெல்லாம் இருந்திருப்பாங்க, அதனால ஐயா தயங்கிருப்பாரு. இன்னைக்குதான் யாருமே இல்லையே, நீ போய் சுண்டி இழு, எல்லாம் சரியாயிடும். என்ன அக்கா நீங்களும் வரீங்களா? ஐயோ மண்டு மண்டு. ஃபர்ஸ்ட் நைட் உனக்கா எனக்கா? போ.
நிமிஷங்கள் செய்யாதே தொட்டு தொட்டு போகும் காற்றே சில நிமிஷங்கள் செய்யாதே மேடு பள்ளம் தொட்டு போனால் என் தேகம் தாங்காதே மேலாடை சரிய செய்து காற்றே நீயோ போகின்றாய் பாலாடை தேகம் பாட்டு சரிந்தே நீயோ சிரிக்கின்றாய் நீ நல்லதை செய்தாயே நீ நல்ல கதி போவாயே இருவரின் நடுவினில் இனி இங்கு வேலையில்லை போ போ பூங்காற்றே தொட்டு தொட்டு போகும் காற்றே சில நிமிஷங்கள் செய்யாதே மேடு பள்ளம் தொட்டு போனால் என் தேகம் தாங்காதே சிலை ஒன்று அருகினில் இருக்கையில் சேலை வாரமே விரல் தொடும் தொலைவினில் இருப்பது இங்கே தூரமே உனதிரு உதட்டினில் உயிரினை புதைத்திடு ஆஹா இன்பமே இடைவெளி குறைந்திட நெருப்பது இனித்திட போகும் துன்பமே கடல் தேகத்தில் நான் படகாவே சுவாசத்தில் குளிர் நான் காய்வே உடல் வேர்த்திட நீ நீராடு இது போர்க்களம் உடன் போராடு ஒரு முறை தொடும் வரை பல முறை சுடும் வரை வாவானி தீண்டு தொட்டு தொட்டு போகும் காற்றே சில நிமிஷங்கள் செய்யாதே மேடு பள்ளம் தொட்டு போனால் என் தேகம் தாங்காதே தாங்காதே சுவை உணவுகள் உனக்கென படைத்தது நீயும் சாப்பிடு இடுப்பினில் வளைவுகள் யார் அது படைத்தது அவனை கூப்பிடு பல முறை இறப்பது பல முறை பிறப்பது இங்கே வாடிக்கை வளையல்கள் உடைவதும் கொலுசுகள் சிரிப்பதும் இங்கே வேடிக்கை குளிர் வீசுது அனல் நீ மூட்டு உயிர் கூசுது சுவை நீ காட்டு அணுவெங்கிலும் துளி நீர் பாய்ச்சு நாம் செய்யலாம் ஆராய்ச்சி 20 நிலைக்கட்டும் விடியலும் விலகட்டும் தாகம் தீர்த்து விடு தொட்டு தொட்டு போகும் காற்றே சில நிமிஷங்கள் செய்யாதே மேடு பள்ளம் தொட்டு போனால் என் தேகம் தாங்காதே முத்தே ஏய் முத்தே முத்து முத்துன்னு கூப்பிடாதுன்னு